Hi friends, வணக்கம். வெல்கம் டு சாய் கீதாஸ் ரெசிபி. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருவோம். பூண்டு 12 பல், ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, 100லேருந்து 150 கிராமுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, 1/4 மூடி தேங்காவை இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ப்ரௌன் கலரில் இருக்கிறத சீச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒயிட் போர்ஷனை மட்டும் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். காரத்துக்காக நம்ம போட போகிறது சிகப்பு மிளகாய் மட்டும்தான். மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் ஒரு 25லேருந்து 30 மிளகாவை எடுத்துக்கலாம். மிளகாவோட காம்பு பகுதியை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு விதைகள் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான சைஸில் நறுக்கி வச்சுக்கலாம். இதுக்காக 1/2 கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துருவோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாவை மிக்சியில் போட்டுட்டு 3/4 பங்குக்கு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா இடிக்கல்லையும் இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். பேனில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு சோம்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். சோம்பு பொரிஞ்ச பிறகு நறுக்கி வச்ச வரமிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மிளகாய் கருகிடக்கூடாது. தீயை ஸ்லோ பண்ணிக்கிட்டு இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்த பிறகு கழுவி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ மூடி வச்சு குக் பண்ண போகிறோம். தண்ணி சிக்கன்லேருந்து வரும் அப்படிங்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. வேணும்னா 1/2 ஸ்பூனோ 1 ஸ்பூனோ எண்ணெய் விட்டுக்கலாம். மூடி வச்சு குக் பண்ண பிறகு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தேங்காவை ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பொன்னிறமான பிறகு வெந்துக்கிட்டு இருக்க சிக்கனில் நம்ம சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணுவோம். நான் காரம் கம்மியாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சிகப்பு மிளகாவை கூடுதலாக போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி சிக்கன் சூப்பராக குக் ஆகிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒயிட் ரைஸோடையோ இல்லை ரச சாதத்தோடையோ வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்ன லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய். தேங்க்ஸ்.